ஸோ ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வெளியே இப்படி தான் வளர்த்திட்டு இருந்தேன். நான் பிளான் சைட் வந்தே ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ பாப்பாவும் கொஞ்சம் பெருசாயிட்டா, அதே மாதிரி ஒர்க் அப்படி இப்படி இருக்குன்னு சொல்லி அவள் பின்னாடியே சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் பிளான் சைட் வர முடியல. இது இருக்கு இல்லையா, ஒரு டைப் ஆஃப் மிளகா தான். பட் இதில் வந்து நெய் ஸ்மெல் அடிக்கும். நம்ம பருப்புலையோ இல்லை சம்மந்தியோ அரைச்சா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் இதை பற்றி தெரியும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட அப்பாவுக்கு வந்துட்டு கார்டனிங்கில் பயங்கர இன்ட்ரெஸ்ட். ஸோ அவர் இங்கே வரும்போதெல்லாம் எனக்கு தேவையான செடியெல்லாம் கேட்டு வாங்கி வச்சுப்பேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த வெத்தலையும் வச்சது. பாப்பாவுக்கு வந்து நான் நோஸ் பிளாக்லாம் இருந்துச்சுன்னா இதை வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் வாட்டிட்டு நெஞ்சில் ஸ்ப்ரெட் பண்ணி விடுவேன். சீக்கிரமாகவே சரியாயிடும். ஸோ அது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்துலேருந்து அப்பா கொண்டு வந்து வச்சது தான். ஸோ எப்போவாவது தோணும் போது இல்லைன்னா த்ரோட்டில் வந்து லைட்டாக கிச்சு கிச்சுலாம் இருந்துச்சுன்னா இதை ஒன்று பிச்சு வாயில் போட்டால் சரியாயிடும். ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்தாச்சு. பாப்பா வந்துட்டு சுண்டல் சாப்பிடும்போது இறைச்சது தான் இப்போ இவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க.